வெல்கம் பேக் வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து எல்ஜி ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினோட ப்ராப்ளம் பற்றி தான் பார்க்க போகிறோம். கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோக்ராம் வந்து செலக்ட் பண்ணி ஸ்டார்ட் கொடுத்தா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரோக்ராம் எல்லாம் சேஞ்சஸ் ஆயிடுது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கையில பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து நம்ம வீடியோ எடுத்து பார்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 16 இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக சரி நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து ப்ரோக்ராம் வந்து இப்போ நம்ம செலக்ட் பண்ணிடுறோம். அதே மாதிரி இப்போ ஸ்டார்ட் பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணிடுறோம். ப்ரோக்ராம் எப்படி வந்து சேஞ்சஸ் ஆகுது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 18ல உங்களுக்கு ப்ரோக்ராம் இருக்குது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சரி உங்களுக்கு 6 அந்த மாதிரி வந்து சேஞ்சஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. 13 அந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் வந்து சேஞ்சஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. இது என்ன கம்ப்ளைண்ட் சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து யூசர் போர்டு இது வந்து கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து காக்ரோச் அதாவது வந்து கரப்பாம்பூச்சி அதிகமாக போச்சுன்னா வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து வந்துகிட்டு இருக்கும். நிறைய பேர் சொல்லலாம் இது ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு போடுறோம். இது வந்து கன்ஃபார்மாக நாங்கள் சேஞ்சஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம். யாரும் தயவு செஞ்சு வந்து தப்பான கமெண்ட் வந்து பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.